அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன இடிமழை சற்று தீவிரம் குறைந்து காணப்பட்டது. ஆனாலும் மழை பெய்து இருந்தது, அங்கங்கே மழை பெய்து கொண்டு இருந்தது. இந்த நிலையில் இன்றிலிருந்து, அதாவது இன்றைக்கி மதியம் பார்த்திங்கன்னா கும்பகோணம், தஞ்சாவூர், இன்னும் திருச்சி, கரூர், நாமக்கல், மதுரை, சிவகங்கை, ஈரோடு, இன்னும் பார்த்திங்கன்னா பல்வேறு உள் மாவட்டங்கள், உள் தமிழக மாவட்டங்கள், கர்நாடக இளையோர் பகுதிகளில் பரவலாகவே மழை பெய்திருக்கிறது. பெரும்பாலான விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். வெப்பம் கோடை வெயில் சுற்றடித்த நிலையில் மீண்டும் மழை தீவிரமடைந்திருக்கிறது. ஏற்கனவே 4ஆம் தேதியிலேருந்து மழை தீவிரமடையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி தேதி ஏப்ரல் 2. இன்றைக்கே படிப்படியாக தீவிரமடைய தொடங்கிடுச்சு. இன்றைக்கி நைட்டு பெரும்பாலான இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களையும் சரி, மத்திய உள் மாவட்டங்களையும் சரி, எல்லா பகுதிகளிலுமே ஓரளவுக்கு தென் மாவட்டங்களிலுமே இன்றைக்கு பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது வட தமிழகத்தை நோக்கி வருவது ஓரளவுக்கு உறுதியாக இருக்கிறது. டெல்டாவுக்கும் வட தமிழகத்திற்கும் நல்ல மழை கொடுக்கும். அதே நேரம் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை கொடுக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு வந்த பிறகு ஒட்டுமொத்தமாக இன்னும் மழை தீவிரமடைய இருக்கிறது. ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்கள் முழுதுமே கிட்டத்தட்ட ஒரு 13 மாவட்டங்கள், இன்னும் பல்வேறு உள் மாவட்டங்கள் சேர்த்து ஒரு 28 மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை பரவலாக பெய்ய இருக்கிறது. இதை பற்றியான இரவு வானிலை அறிக்கை வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.